Om Shri Sai Ram. It is said that if you don't find it easy, then probably you're not doing it right. I hope all of you guessed the topic for the day, my dear friends, and it is about exercising. For the past 1.5 years, all of us have been shut indoors, and whether we took this extra step literally is what is the question. Now, of course, the society is opening up, but still there are a lot of doubts with a lot of people whether we can go to the gym or whether we can go out. These doubts are clogging our mind. And what does science say? Definitely, elders have to exercise every day to build stamina, to build strength, for the safety of their heart, and of course, to be fit, and also to have an alert mind and for a good temperament. And what about kids? Kids also, it is said, should exercise at least for a day. And this exercise need not be the type of strength training and all that. It has to be 3 hours of vigorous exercise for a week, and bone strengthening and muscle building type of activities, which could be cycling, skipping, running, swimming, playing games. All this could be included in a child's routine to ensure that there is no child obesity, or the child grows up in a healthy and fit manner. But the billion-dollar question is whether we've been able to follow all this. And what is it that's going on in the minds of kids about exercising, about playing? We all know they love to play. So today, in the second attempt, let us talk to kids, let them express their opinion about exercising, about staying fit, about games and sports, which they missed a lot during this lockdown. So I learned swimming, badminton, etc., and indoor games like chess, carrom. So it helps us to pass our time and to improve our mental health. சின்ன வயசுல இருந்து கிரிக்கெட் விளாண்டுருக்கேன், அப்புறம் ஃபுட்பால். எனக்கு வாலிபால் வந்து எங்கள் அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் வந்து பேஸ்கெட் பால். எனக்கு வந்து கிரிக்கெட் விளாட ரொம்ப பிடிக்கும். அது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாட்றதால எனக்கு அதை வந்து கண்டினியூவாக ப்ளே பண்ணி பிடிக்கும். அதுக்கப்புறம் ஃபுட்பால் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து விளையாடிட்டுருப்பேன். அதுக்கப்புறம் கேம் ஃபோனில் விளையாடுறதுன்னா ஃப்ரீ ஃபயர் மாதிரி கேம்ஸ் விளையாடுவேன். நான் கேம்ஸ் விளையாடுறதுன்னு பார்த்தா ரொம்ப கம்மி தான். எனக்கு கேம்ஸ் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸ்கூலில் வந்து கேம்ஸ் விளையாடி நான் கபடியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்துருப்பேன். அதுதான் நான் கேம்ஸ்னால் விளையாடுனது. நான் கேம்ஸ் விளையாடுவேன். வெளியே இப்போ விளையாடுறதில்லை, கோவிடால் வீட்டில் தான் விளையாடுறேன். மொபைல் கேம்ஸ், அப்புறம் வீட்டுக்குள்ளேயே விளையாடுறோம். எனக்கு ஃபுட்பால் கிரிக்கெட்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ ஃபுட்பால் கிளாஸ்க்கெலாம் நான் போயிருந்தேன் கோவிட் முன்னாடி, இப்போ என்னால் போகிறதில்லை. நான் செஸ் விளையாடுவேன், லூடோ விளையாடுவேன். எங்கள் லாக்டவுன் இருக்கிறதுனால எங்கள் மாமி கூட விளையாடுவேன். என்னுடைய தம்பியோட அண்ணனோட தங்கச்சியோட விளையாடுவேன். எனக்கு வெளியே போய் விளையாடுறது பிடிக்கும், ஆனால் எங்கள் வீட்டில் விட மாட்டாங்க. தாய் பாஸ் விளையாடுவேன். லாக்டவுனில் அப்போ தான் எங்கள் அம்மா வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அப்போது வீட்டில் இருந்ததுனால தாய் பாஸ் விளையாடுவோம், இல்லைன்னா வெளில போயிட்ட பேர் கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுவேன். ஆனால் இப்போ லாக்டவுன் போட்டதுனால ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட முடியல, அதனால் வீட்டுக்குள்ளே அம்மா கூட தாய் பாஸ் தான் விளையாடுவேன். எனக்கு கேம்ஸ் அண்ட் மொபைல்ஸ் பிடிக்கும். பட் இருந்தாலும் ஃபிசிக்கலாக இருக்கணுன்றதுக்காக அவுட்டோர் கேம்ஸும் இம்பார்ட்டண்ட்டு, அதையும் இண்டிவிஜுவலாக இது பண்ணுவேன். அஃப்கோர்ஸ் ஐ ப்ரிஃபர் அவுட்டோர் கேம்ஸ், பிளேயிங் வித் மை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கசன்ஸ் and even with my parents. If I speak about video games, people tend to get addicted to it. So parents say that, children, look, you have to get addicted only to studies, not video games or some other things. But it's quite impossible for us. Indoor games are like Ludo, carrom board. Carrom board is a little jolly. Then indoor phone game is not on the phone. கிரிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ப்ளே பண்ணுவேன். நான் எப்போவுமே வெளில போகிறதுனாலே சைக்கிள் தான் எடுப்பேன், ஏன்னா அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பைக்னாலும் போலீஸ் பிரச்சனை அது மாதிரி இருக்கும், சைக்கிள் தான் எனக்கு எப்போவுமே பெஸ்ட். ஐ லைக் சைக்கிளிங் பிகாஸ் வித் மை பிரதர் ஐ வில் சைக்கிள். மேம் நடந்து போக பிடிக்கும். மேம்
சுற்றி பார்த்துட்டே போகிறேன், கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். சைக்கிளில் போகிறது பிடிக்கும் மேம் எனக்கு. ஏன்னா சைக்கிள் பண்ணுறவாசி அது நம்மளுக்கு கொஞ்சம் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும், அதனால் சைக்கிள் ப்ரிஃபர் பண்ணுவேன் எங்கே போகிறதா இருந்தாலும். பைக்கில் போக பிடிக்கும், ஆனால் எங்கள் வீட்டில் பைக் இல்லை, ஸோ நடந்து தான் போகணும். எனக்கு சைக்கிளில் போக ரொம்ப பிடிக்கும். வந்து சைக்கிளில் போகும்போது அப்படியே காற்று அடிக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நடந்து போயிடுவேன், ஏன்னா கிட்ட தான் இருக்குது ஷாப்பு. சின்னத்தில் வந்து பைக்கு அப்பாவோட பைக்கு வந்து எடுத்துகிட்டு நான் போயிடுவேன் கடைக்கு. இல்லை கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஃபிசிக்கல் பாடி ஒர்க் அவுட் இருந்தால் தான் நம்ம மென்டல் ஹெல்த்தும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். ஆல் ஆஃப் அஸ் ஷுட் எக்ஸசைஸ் அண்ட் கீப் அவர் பாடி ஃபிட் அண்ட் ஃபைன். ஒல்லியாக இருந்தால் கரெக்டாக ஃபிட்டாக இல்லை, நம்ம எல்லா ஃபிசிக்கல் ஒர்க்கும் பண்ண முடியும், நம்ம வீட்டில் இருக்க எல்லா இதுவும் ஒர்க் பண்ண முடியும். கொஞ்சம் ஃபேக்டாக இருந்தாலும் ரொம்ப இதுவாக இருந்தாலும் நம்மளால் எந்த ஒர்க்கும் செய்ய முடியாது, குனிஞ்சு நிமிஞ்சு எதுவும் எடுக்க முடியாது. அதனால் நம்ம ஃபிட்டாக இருந்தால் எல்லா வேலையும் செய்யலாம், ரன் பண்ணால் இருந்தாலும் பண்ணோம். ஓடனா வந்து மூச்சோம் ஃபேக்டாக இருந்தால் நம்ம ஸ்லிம்மாக இல்லை கரெக்டாக இருந்தாலும் எவ்வளோ வேணால் இது பண்ணலாம். யாரும் கிண்டல் பண்ணாமல் இருக்க, ஐ வாஸ் வெரி டிசப்பாயிண்டட். லைக் வாக் இட் செல்ஃப் தேவர் கிண்டல். YSO 30, I got 3 months challenge, I reduced 4 kg. Yes, of course, it also improves our mental health as well as our physical health. According to me, yeah, it doesn't matter how people think, it is like how I like myself. It helped me to become more active. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஃபிட்டாக இருக்கணும்னு எனக்கு தோணாது, அப்படியே இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். குட்டி வயசுலேருந்து நம்ம ஃபிட்டாக இருந்தால் தான் எப்போவுமே நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் கூட நம்ம பாடி வந்து கரெக்டாக மெயின்டெயினாக இருக்கும். நம்ம வந்து பெருசாகிட்டோன்னே பண்ணோன்னா ஒன்று வந்து ஜிம்முக்கு போனோம், இல்லைனா கரெக்டாக வந்து இது போனோம். இந்த மாதிரி இதுலேருந்து கரெக்டாக பண்ணோம்னா நம்ம பாடி நல்லா ஃபிட்டாக இருக்கும். ரைட் ஏஜ் டு பி ஃபிட்னஸ்னா நம்மளுக்கு ஏஜ் 10 ஃபிட்னஸாக இருந்தால் தான் அது நம்ம ப்ராக்டிஸ் ஆகிற வாசி நம்மளுக்கு லேசினஸ் கிடைக்காது. ஃபிட்னஸாக இருந்தால் இன்னும் எனர்ஜி தான் கிடைக்கும். இந்த ஸ்டடீஸ் நடுவிலே பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து ஸ்டடீஸ் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு தோணுது, கூடிய சீக்கிரமே பண்ணணும். 12 யோசிச்சு ஆகணும் மேம், இதெல்லாம் முன்னாடி குண்டாயிட்டா பிரச்சனை, கஷ்டம் உடம்பு கிடைக்கிறது. எப்போவுமே ஃபிட்னஸாக இருக்கணும், ஏன்னா ஃபிட்னஸ் வந்துட்டு உடல் ஆரோக்கியம் நல்லதாக இருக்கும், ரத்த ஓட்டம்லாம் நல்லா ஓடும், அதுக்கப்புறம் அது பண்ணுறதுனால நல்லதுலாம் உடம்புல இருக்க ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக செயல்படும். ஸ்டார்டிங்லேருந்தே லைட்டான ஒர்க் அவுட்ஸ் பண்ணிவிட்டு காலேஜ் அது 12th அந்த டைமில் வந்து நம்ம ஒர்க் அவுட்ஸ் அதிகமாக பண்ண ஆரம்பித்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. கேம்ஸில் என்ன விளாட்றோன்னு முக்கியம் இல்லை, ஏன்னா நம்ம சில டைம்ஸ் வின்னும் பண்ணுறோம், சில டைமில் தோற்றும் போகிறோம், ஆனால் இந்த லைஃபுக்கு இது வந்து ஒரு நல்ல மெசேஜ் தான் இருக்குது. Should learn karate because for their safety. ஸ்கூல் மூலியமாக பாரத் விகாஸ் காம்படிஷன் போயிருக்கேன், அதுக்கப்புறம் இன்டர் ஸ்கூல் காம்படிஷனும் நடந்திருக்கு. நிறைய காம்படிஷன் அவுட்டர் ஸ்கூல் வழியாகவும் போயிருக்கேன். அந்த காம்படிஷன்ஸ்க்கெலாம் போனவாசி எனக்கு இன்னும் அச்சீவ் பண்ணணும்னு தான் தோணுது. ஆனால் நான் காம்படிஷன்லாம் நல்லா பர்ஃபெக்டாக டான்ஸ் பண்ணுவேன். எனக்கு ஸ்டேஜ் ஃபியர்னு பார்த்தா டான்ஸ்னால சுத்தமாக வரலை. எனக்கு டான்ஸ் தான் மெயின். அந்த டான்ஸ்னால நான் எப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணனா, எனக்கு இதெல்லாமே டான்ஸ்னால தான் நான் கற்றுக்கினேன். இப்போ நம்ம ஒரு ஜாபுக்கு போகிறோம்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக உதவும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னால கூட அந்த இது கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் கராத்தே மாஸ்டர் பேர் வந்து விஜய்குமார், அவர் தான் எங்களுக்கு கராத்தே இது பண்ணுவார். நான் வந்து இப்போது ரெட் பெல்ட் இருக்கேன், இன்னும் ப்ரௌன், அடுத்தது பிளாக் இருக்குது. ஸ்விம்மிங் வந்து அப்படி கை இப்படி வச்சு பண்ணுறதுல நல்லாயிருக்கும், அதனால் ஸ்விம்மிங் தான் சூஸ் பண்ணுவேன். நான் ஸ்விம்மிங்க்கு எஸ் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு வந்து நான் என்னையே காப்பாற்றிக்கிறதுக்காக நான் ஸ்விம்மிங் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் ஸ்விம்மிங்க்கு எஸ் சொல்லுவேன், ஏன்னா நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியாத ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக விளையாடலாம், டைம் போகிறதே தெரியாத அதே நம்மளுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸாகவும் இருக்கும். ஐ வுட் சே எஸ் டு ஆஃப் கோர்ஸ் ஸ்விம்மிங் பிகாஸ் ஐ லேர்ன்ட் இட் வென் ஐ வாஸ் just like a kid, like first standard. ரோல் மாடல்னா தோனி எடுத்துப்பேன்,
அவர் ஃபிட்டாகவும் இருப்பார். ரோல் மாடலில் வந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஹெலிகாப்டர் ஷேட்டர்லாம் அடிப்பாரா, அதனால் அவர் எனக்கு பிடிக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஃபிட்டாக இருப்பாங்க, அப்புறம் ரொம்ப சாஃப்டாக, அதனால் எனக்கு எங்கள் டேடை ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்கள மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். எனக்கு ஃபுட்பாலில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ பிடிக்கும். ஏன்னா அவர் லைஃப்பில் ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காரு, அதனால் இப்போது வேர்ல்ட் ஃபர்ஸ்ட் பிளேயராக இருக்கார். அதுவும் இல்லாமல் கிரிக்கெட்டுன்னு பார்த்தா அது விராட் கோலி அண்ட் எம்எஸ் தோனி பிடிக்கும். தோனி கிட்ட எல்லாத்துக்குமே டிசப்பாயிண்ட் ஆக போட்டார், எல்லாத்துக்கும் ஜஸ்ட் ஒரு ஸ்மைலை கொடுத்துட்டு கம்மு நின்றுருவார். எனக்கு டான்ஸில் அட்மையர் பார்த்தா என் குரு சரஸ்வதி மேம் தான். அவங்க ஒரு ஒரு ஸ்டெப் போட சொல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருப்பாங்க. அதனால் நான் அவங்கள மாதிரியே இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். எங்கள் கராத்தே மாஸ்டர் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. அவர் தான் என்னோட ரோல் மாடல், விஜய்குமார். ஐ ஆக்சுவலி ஹாவ் மெனி ரோல் மாடல்ஸ். லைக் இன் ஸ்விம்மிங் ஐ வாண்ட் டு பி லைக் மைக்கேல் ஃபெல்ப்ஸ், ஆர் இன் பேட்மிண்டன் ஐ வாண்ட் டு பி லைக் கரோலினா மரின். ஸோ ஐ ஹாவ் மோர் ரோல் மாடல்ஸ் அண்ட் ஐ வாண்ட் டு பிகம் லைக் தெம். டான்ஸ்னால நம்மளால் ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கிறவாசி நம்மளுக்கு அவ்வளோவா ஷேப் கிடைக்கும், அதனால் ஃபிட்னஸாகவும் இருக்கலாம். எனக்கு வந்து டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே கற்றுன்னு இருக்கேன். எனக்கு டான்ஸ்னால நிறைய நேம்ஸ் கிடச்சிது. எனக்கு டான்ஸ் தான் பேஷன் அண்ட் நான் டான்ஸ் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். ஸ்கிப்பிங் நான் ரெகுலராக பண்ணணும்னு நினைக்கிறேன். ஜிம் வந்து நான் என் ஸ்கூலிங் முடித்த உடனே கண்டிப்பாக போவேன். ஈவென்ச்சுவலி இஃப் வி ஸ்டார்ட் பிளேயிங் வி டோன்ட் நீட் டு திங்க் அபவுட் அவர் ஃபிட்னஸ். Actually, it improves by side by side. Push-ups, tumbles, up-down. காலையில் 6 o'clock கராத்தே கிளாஸ் போவேன். கராத்தே கற்றுக்கிறதுனால ஃபிட்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் வந்து காலை எக்ஸசைஸ் செய்ய சொல்லுவாங்க, அதனால் அதனால் ஃபிட்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன். புஷ்அப் எப்படினாச்சும் பண்ணுவேன். டெய்லி ஸ்கிப்பிங் ஆடுவேன். 100லேருந்து ஒரு 50லேருந்து 100 பண்ணுவேன். Wonderful opinion our kids have told. We had a lot of doubts when we started off, no? Like, what is the right age to exercise? Whether exercising is needed for kids or it is only for the 50 plus, and what is the best time to do? But our kids seem to have answers for everything. So, my dear friends, let us understand that exercises makes us feel better, feel comfortable, feel strong, feel confident about ourselves. So, no more excuses. Just step out of your comfort zone so that you stay strong and fit. And when we know that exercises also helps us to be sharp in our thinking and to make our decisions promptly and to have a wonderful and happy mood, what is stopping us? So come on, my dear friends, pull up your socks and let us get active in the days to come. If you like this video, give it a thumbs up. Share it with your family and friends. And if you like this type of content, consider subscribing. Thank you. Stay fit. Stay fine. Jai Sairam.